வணக்கம். சஞ்சய் வானிலை இருக்கை. முதலில் நம்முடைய வானிலை இருக்கை பார்ப்பவர்கள் கீழே இருக்கும் சிவப்பு கலர் பட்டனை பிரஸ் செய்து சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். தினம் தினம் நம்முடைய வானிலை பற்றி தெரிந்து கொள்ள பக்கத்தில் இருக்கும் பெல் பட்டனை பிரஸ் செய்தால் ஆல் என்ற பட்டனை பிரஸ் செய்தால் தினமும் நம்முடைய வானிலை பற்றி தெரிந்து கொள்ளலாம். 22/8/2021 ஞாயிற்றுக்கிழமை காலை 8 மணிக்கு வானிலை அறிக்கை ஆடிவகை நான் பதிவு செய்கிறேன். நேற்று தமிழகத்தில் பல மாவட்டங்களில் வெளுத்து வாங்கியிருக்கிறது கனமழை. இதில் சென்னையுடைய நுங்கம்பாக்கம் 72.9 மில்லிமீட்டரும், அதேபோல் கள்ளக்குறிச்சி மாவட்டம் ரிஷிவந்தியம் 95 மில்லிமீட்டரும் என நேற்று வட உட்புற மாவட்டங்கள் மற்றும் ராமநாதபுரம் இன்று காலை இந்த மண்டபம் தங்கச்சி மடம் இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கனமழையாக பெய்திருக்கிறது. இன்றைய வானிலை அமைப்பை பார்க்கலாம். இலங்கைக்கு வடகிழக்கே காற்று சுழற்சி நீடிக்கிறது. இதன் காரணமாக இன்று மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் மற்றும் தமிழகத்தின் வட உட்புற மாவட்டங்கள், தென் உட்புற மாவட்டங்கள் மற்றும் கடலோர மாவட்டங்களில் இன்று கனமழைக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகம் என்பதை நான் இதில் பதிவு செய்கிறேன். இன்று தமிழக மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் மற்றும் அதை ஒட்டிய உட்புற மாவட்டங்களுக்கு மழை ஒதுக்க வாய்ப்பு குறைவு என எதிர்பார்க்கப்படுகிறது. இன்று ஒதுக்கினால் நாளை மழை பெய்யும். கண்டிப்பாக அந்த காற்று சுழற்சியுடைய அமைப்பிடம் இலங்கைக்கு வடகிழக்காக நீடிக்கிறது. அந்த கிழக்கு திசையிலிருந்து வரக்கூடிய காற்றும் தென்மேற்கிலிருந்து வரக்கூடிய காற்றும் இன்று சந்திக்கக்கூடிய பகுதி எந்தெந்த மாவட்டம் என்பதை நான் இதில் அறிவிக்கிறேன். இன்று பாருங்கள், காலையில் பார்த்திங்கன்னா பகலில் ஃபுல்லாக வெப்பநிலை உயரும். நேற்று மழை பெய்தது. இதனால் நேற்று பரவலாக பெரும்பாலான மாவட்டங்களில் வான மேகமூட்டத்துடன் காணப்பட்டது. இன்று பல மாவட்டங்கள் ஈரோடு, நாமக்கல், சேலம் மற்றும் பல மாவட்டங்களில் இன்று வெப்பநிலை உயரத் தொடங்கும். திருப்பூர் மாவட்டம், கோயம்புத்தூர் மாவட்டம், நீலகிரி, அதேபோல் இன்று மதுரை, விருதுநகர் இந்த மாவட்டங்களெல்லாம் இன்று வெப்பநிலை உயரத் தொடங்கும். பின்னர் மதியத்திற்கு பிறகு அந்த காற்று சுழற்சியிலிருந்து வரக்கூடிய கிழக்கு திசை காற்றும், பின்னர் தென்மேற்கிலிருந்து வரக்கூடிய காற்றுடைய வீரியம் சற்று குறைந்திருக்கிறது. இதனால் இன்று அந்த கிழக்கு திசையிலிருந்து வரக்கூடிய காற்று பார்த்திங்கன்னா நீடித்து நின்று பெய்யக்கூடிய மழையாக ஈரோடு, கிருஷ்ணகிரி, தர்மபுரி, சேலம், அதேபோல் பார்த்திங்கன்னா கரூர், திருப்பூர், திண்டுக்கல், தேனி, மதுரை, விருதுநகர், தூத்துக்குடி இந்த மாவட்டங்களுக்கு கனமழையாக பெய்யும் என இன்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதே நேரத்தில் இன்று முதல்ல மழை தொடங்கக்கூடிய பகுதி பார்த்திங்கன்னா ராமநாதபுரம் மாவட்டங்களில் தான். எப்போதுமே இந்த மழை தொடங்கக்கூடிய பகுதி ராமநாதபுரம் மாவட்டத்துடைய கடல் ஓரப்பகுதி. ராமநாதபுரம் மாவட்டம் மற்றும் அதை ஒட்டிய பாம்பன் மற்றும் அதை ஒட்டிய மண்டபம், கீழக்கரை, பரமக்குடி, மானாமதுரை மற்றும் அதை ஒட்டிய மதுரை மாவட்டம், அதை ஒட்டிய ராமநாதபுரம் மாவட்டம் கமுதிக்கும், விருதுநகர் மாவட்டத்துடைய அருப்புக்கோட்டைக்கும் இடைப்பட்ட பகுதி, கரியாப்பட்டி, கமுதி, அருப்புக்கோட்டை இடைப்பட்ட பகுதியில் இன்று நல்ல மழை எதிர்பார்க்கலாம். முதல்ல ராமநாதபுரம் மாவட்டத்தில் மழை தொடங்கும். பின்னர் பார்த்திங்கன்னா தமிழக மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டமாக இருக்கக்கூடிய நீலகிரி மாவட்டத்துடைய பகுதி மற்றும் அதை ஒட்டிய கோயம்புத்தூர் மாவட்டங்கள் பகுதி, நீலகிரி மாவட்டத்துடைய அப்பர் கூடலூர், கோத்தகிரி, மேட்டுப்பாளையம் மற்றும் அதை ஒட்டிய கோயம்புத்தூர் மாவட்டம் மேட்டுப்பாளையம், அன்னூர் இந்த பகுதிகளெல்லாம் முதல்ல மழை தொடங்கும். அப்புறம் பார்த்திங்கன்னா மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டம் இருக்கக்கூடிய திண்டுக்கல் மாவட்டத்துடைய கொடைக்கானல் மலைப்பகுதி, வத்தலகுண்டு, கொடைக்கானல் மலைப்பகுதி, மூணாறு, பழனி, திண்டுக்கல் மாவட்டம் இடைப்பட்ட பகுதி, கொடைக்கானலிலிருந்து வத்தலகுண்டு, கொடைரோடு, பழனி இடைப்பட்ட பகுதியிலும் மழை தொடங்கும். அதே நேரத்தில் வட உட்புற மாவட்டங்களிலும் இன்று நல்ல மழை எதிர்பார்க்கலாம். சேலம், அலங்காபுரம், கள்ளக்குறிச்சி, வீரங்கனூர் பகுதி, சேலம் மாவட்டம் ஆத்தூர், வாழப்பாடி, மல்லபுரம் பகுதி மற்றும் தருமபுரி மாவட்டத்துடைய பெலாஹி பகுதி, கிருஷ்ணகிரி மாவட்டம் குப்பம், வாணியம்பாடி, அதேபோல் கோலார், தங்கவயல், பேரணாம்பட்டு, குடியாத்தம், ஆம்பூர், ராணிப்பேட்டை மாவட்டம் மற்றும் அதை ஒட்டிய வேலூர் மாவட்டங்கள் பகுதியிலும் இன்று கனமழை எதிர்பார்க்கலாம். அதேபோல் திருச்சி மாவட்டம் மற்றும் அதை ஒட்டிய நாமக்கல் மாவட்டங்களிலும் மழை தொடங்கும். பின்னர் அந்த மழை படிப்படியாக தீவிரமடைந்து உட்புற மாவட்டங்களை அதிகரிக்க தொடங்கும். எங்கன்னா விருதுநகர் மாவட்டம், திருவண்ணாமலை மாவட்டம், கிருஷ்ணகிரி மாவட்டம், வேலூர் மாவட்டம், அந்த ராணிப்பேட்டை மாவட்டங்கள், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு இந்த மாவட்டங்களில் பரவலாக இன்று இடியுடன் கூடிய மழை எதிர்பார்க்கலாம். கடலூர் மாவட்டம் மற்றும் அரியலூர் மாவட்டங்களிலும் இன்று பரவலாக இடியுடன் கூடிய மழை எதிர்பார்க்கலாம். ஜெயங்கொண்டம், கங்கை கொண்ட சோழபுரம், சீர்காழி, மயிலாடுதுறை, பாபநாசம், ஸ்ரீமுஷ்ணம், விருதாச்சலம், கள்ளக்குறிச்சி, அதேபோல் பார்த்திங்கன்னா வீரங்கனூர், திருக்கோவிலூர், விழுப்புரம், செஞ்சி, திண்டிவனம், வந்தவாசி, செய்யாறு, உத்தரமேரூர், காஞ்சிபுரம், கலவை, ஆரணி, ஆற்காடு இந்த பகுதிகளெல்லாம் லேசான மிதமான மழையாகும். சோளிங்கர், அரக்கோணம், நெமிலி, காஞ்சிபுரம், திருவள்ளூர், மாதம்பாக்கம் பகுதி, செங்கல்பட்டு, அதேபோல் பள்ளிப்பட்டு பகுதி, நகரி பகுதி, வேலூர், குடியாத்தம், ஆம்பூர், வாணியம்பாடி
இந்த பகுதியிலலாம் வந்து பார்த்திங்கன்னா லேசானது முதல் மிதமான மழை, ஒரு சில இடங்களில் கனமழையாகவும். திருவண்ணாமலை மாவட்டம் போலூர், களம்பூர் சுற்றுவட்டாரம், கண்ணமங்கலம், அதேபோல் ஆரணி சுற்றுவட்டாரம், செய்யாறு, செங்கம் இந்த பகுதியிலெல்லாம் லேசானது முதல் சற்று கனமழை வரை வாய்ப்பு. கிருஷ்ணகிரி மாவட்டம், தருமபுரி மாவட்டங்களில் இன்று கனமழை முதல் மிக கனமழைக்கே வாய்ப்பு ஒரு சில இடங்களில். தேன்கனிக்கோட்டை, கிருஷ்ணகிரி மாவட்டம் இடைப்பட்ட குப்பம், கோலார் தங்கவயல், அதேபோல் ஒகேனக்கல், அதேபோல் கிருஷ்ணகிரி மாவட்டத்தை ஒட்டிய பெங்களூர் பகுதி, ஒசூர் பகுதி, ஒசூரிலிருந்து பெங்களூர் செல்லக்கூடிய அந்த பகுதி இன்று வந்து பார்த்திங்கன்னா கனமழை எதிர்பார்க்கலாம். அதேபோல் இன்று ஈரோடு மாவட்டம் மற்றும் அதை ஒட்டிய நாமக்கல் மாவட்டம், திருப்பூர் மாவட்டங்கள் பகுதிக்கும் இன்று மழைக்கான வாய்ப்பு. ஈரோடு மாவட்டம் இன்று மதியத்திற்கு பிறகு பரவலாகவே லேசானது முதல் சற்றே கனமழைக்கு வாய்ப்பு. திருப்பூர் மாவட்டம் குண்டடம், பல்லடம், காங்கயம், வெள்ளக்கோவில், தாராபுரம், அதேபோல் அலங்கையம் பகுதி, சாணார்பட்டி, திண்டுக்கல் மாவட்டம் சாணார்பட்டி, அதேபோல் வந்து பார்த்திங்கன்னா திண்டுக்கல் மாவட்டத்துடைய பல பகுதி, அவினாசி, திருப்பூர் மாவட்டம், அதேபோல் தாராபுரம், மூலனூர் பகுதி, பள்ளப்பட்டி, கொடுமுடி, ஈரோடு மாவட்டம் தெற்கு பகுதி, பூகனூர் பகுதி, அதேபோல் நாமக்கல் மாவட்டம் மற்றும் அதை ஒட்டிய கரூர் மாவட்டம், அரவக்குறிச்சி இந்த பகுதியிலெல்லாம் இன்று பரவலாக மழை எதிர்பார்க்கலாம். அதேபோல் இன்று தூத்துக்குடி மாவட்டம், திருநெல்வேலி மாவட்டத்துக்கும் மழை வாய்ப்பு. திருநெல்வேலி மாவட்டம் மற்றும் அதை கல்லிடங்குறிச்சி, ஏறுவாடி, கயத்தாறு, கழுகுமலை, ராஜபாளையம், விருதுநகர் மாவட்டம் கனமழை எதிர்பார்க்கலாம். ராஜபாளையம், சதுரகிரி மலை, தேனி மாவட்டம் ஜக்கம்பட்டி, வத்தலகுண்டு, கொடைக்கானல் ரோடு, அந்த உசலம்பட்டி, மதுரை மாவட்டம் வாடிப்பட்டி, சோழவந்தான், அழகர் கோவில் பகுதி இங்கெல்லாம் பரவலாக மழை எதிர்பார்க்கலாம். அதேபோல் அந்த மூலனூர் பகுதி, திருப்பூர் மாவட்டங்கள் பகுதி இன்று வந்து பரவலாக மழை எதிர்பார்க்கலாம். தமிழகத்துடைய பெரும்பாலான மாவட்டங்களில் இன்று வந்து கனமழைக்கே வாய்ப்பு. ஈரோடு மாவட்டம் பவானி, அந்தியூர், கோபிச்செட்டிப்பாளையம், சத்தியமங்கலம் உட்பட திருப்பூர் மாவட்டம் பல பகுதி, சேலம் மாவட்டம் பல பகுதி, தாத்தங்கையார்பேட்டை, சேலம் மாவட்டத்துடைய மற்றும் அதை ஒட்டி நாமக்கல் மாவட்டம் கொல்லிமலை பகுதி, சேலம் மாவட்டம் ஏற்காடு இந்த பகுதி அனைத்து பகுதிக்குமே நல்ல மழைக்கான வாய்ப்புகள் இன்று உள்ளது. அடுத்து வரக்கூடிய நாட்களிலும் அனைத்து மாவட்டங்களுக்கும் நல்ல மழை. இதில் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் மாவட்டங்களில் இரவு மற்றும் நள்ளிரவு ஒட்டிய நேரங்களில் லேசானது முதல் மிதமான மழைக்கு வாய்ப்பு. டெல்டா மாவட்டம் திருவாரூர், தஞ்சாவூர், நாகப்பட்டினம் மாவட்டங்களில் மேற்கு பகுதி, டெல்டா மாவட்டங்கள் கடலோரத்தை காட்டிலும் மேற்கு பகுதியில் சற்றே நல்ல மழைக்கான வாய்ப்புகள் ஏற்பட்டுள்ளது. மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டம், மீண்டும் அறிவிக்கிறேன், மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டத்தை ஒட்டிய உட்புற மாவட்டங்களில் இன்று மழைக்கான வாய்ப்பு. காற்று பகுதிக்கும் இன்று மழைக்கான வாய்ப்பு. பாலக்காட்டுக்கான கோயம்புத்தூர் மாவட்டம், மதுக்கரை, மாதப்பட்டி, பேரூர், தொண்டாமுத்தூர், அதேபோல் கோயம்புத்தூர் மாவட்டத்துடைய சூலூர், சுல்தான்பேட்டை அனைத்து பகுதிக்குமே இன்று மழைக்கான வாய்ப்புகள் உள்ளது. ராமநாதபுரம் மாவட்டம் கடல் ஓரப்பகுதி, அந்த சாயல்குடி காட்டிலும் வடக்கு பகுதி, வடக்கு கடலோரம், ராமநாதபுரம் மாவட்டம் தொண்டி, அதேபோல் திருவாடானை, தேவிப்பட்டினம் இந்த பகுதி ஒட்டிய கமுதி இந்த பகுதியிலெல்லாம் மழைக்கான வாய்ப்பு. தெற்கு பகுதி சாயல்குடி, கீழக்கரை இங்கெல்லாம் லேசானது முதல் சற்றே மிதமான மழைக்கு வாய்ப்பு. நன்றி, வணக்கம். மாலை வானிலை அறிக்கையில் சந்திக்கலாம். நன்றி. அதேபோல் அறுவடை செய்யாத விவசாயிகள் தயவு செய்து வட உட்புற மாவட்டங்கள், மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டத்தை ஒட்டி உட்புற மாவட்டங்களில் இருக்கக்கூடிய விவசாயிகள் தயவு செய்து அறுவடை பணியை விரைந்து முடிக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. வெங்காய விவசாயிகள், திருப்பூர் மாவட்டத்திலிருந்து நேற்று ஒரு வெங்காய விவசாயி கேட்டுக்கொண்டிருந்தார். இன்று வெங்காய விவசாயிகள் தயவு செய்து நீர் வந்து அதிகமாக தேங்கும் என்பதால் திருப்பூர் மாவட்டம், திண்டுக்கல் மாவட்டம், ஈரோடு மாவட்டம் இந்த பகுதியிலெல்லாம் இன்று கனமழை இருக்கும் என்பதால் வெங்காயத்தை நீர் அது வந்து நிரம்பாதவாறு பார்த்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. அதேபோல் அறுவடை விவசாயிகள் தயவு செய்து அறுவடை பணியை விரைந்து முடிக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. நன்றி, வணக்கம்.